ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அருவி சீரியல் ஸ்டார்டிங்கில் புகழ் வந்து சொல்கிறாங்க, அக்கா ஏதோ கோவத்தில் தான் இந்த மாதிரி ஒரு பொய் சொல்லியிருக்காங்க, நீங்கள் தான் அக்காவை மன்னிக்கணும். சரஸ்வதி வந்து சொல்கிறாங்க, கேட்டியா உன் தம்பி சொல்கிறத கேட்டியா? இவனுக்கு இருக்க பெருந்தன்மை கூட எப்படி உனக்கு இல்லாமல் போச்சு? இவன் பிறந்த வயிற்றில் தானே நீயும் பிறந்த, அப்புறம் உனக்கு மட்டும் எப்படி இந்த புத்தி வந்துச்சு? சரஸ்வதி புகழ் உங்கள் அப்பாட்ட போய் சொல்கிறாங்க, இப்போ இவளை வீட்டை விட்டு அனுப்ப வேணாம், வெண்ணிலாவுக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருக்கேன். என் பேத்தியை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அவன் சந்தோஷமாக வாழ்கிறத நான் பார்க்கணும். அது வரைக்கும் அவள் எந்த வீட்டில் இருந்து தொலைட்டும், எனக்காக மன்னிச்சிருங்க ப்ளீஸ் அப்படின்றாங்க. புகழ் அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க, நீ சொல்கிறதுக்காக நான் மன்னிக்கிறேன், இன்னொரு டைம் இந்த மாதிரி தப்பு பண்ணால் கழுத்தை நெரிச்சு கொண்டுடுவேன்றாங்க. சரஸ்வதி சொல்கிறாங்க, அப்படி அவள் எதுவும் பண்ண மாட்டா. சரஸ்வதி வந்து சொல்கிறாங்க, புகழ் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், மேலே வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போகிறாங்க. பின்னாடியே புகழ் அவங்க அப்பாவும் போகிறாங்க. புகழ்கிட்ட ஈஸ்வர் வராங்க. அக்கா பேச்சை கேட்டு நான் வந்து தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு புகழ் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாங்க. புகழ் வந்து சொல்கிறாங்க, என்னென்ன என்கிட்ட வந்து சாரிலாம் கேட்குறீங்க, அதெல்லாம் நான் எப்போவோ மறந்துட்டேன். ஈஸ்வர் வந்து சாரடா புகழ் அப்படின்னு சொல்லிட்டு புகழை ஹக் பண்ணிக்கிறாங்க. நான் பேசுனது எதையும் வந்து மனசில் வச்சுக்காதடா. புகழ் வந்து சரி விடுன்றாங்க. ஈஸ்வர் வந்து நீலவணிகிட்ட சொல்கிறாங்க, இதுக்கும் அப்புறம் இந்த மாதிரி எதாவது பண்ணணும்னு நினச்சா பாரு, உங்ககிட்டலாம் வந்து பேசுதே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. லக்ஷ்மி வந்து பின்னாடியே போயிட்டாங்க. புகழ் வந்து அவங்க அம்மா கூட்டாங்கன்னு சொல்லிட்டு மேலே போயிட்டாரு. வெண்ணிலா வந்து நீலவேணி வந்து அம்மான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. நீலவேணி வந்து அப்படியே அங்கேயே உட்காந்துறாங்க. உட்காந்துட்டு அழுகுறாங்க. பக்கத்துலேயே வெண்ணிலா உட்காந்துட்டாங்க. சரஸ்வதியும் புகழ் அவங்க அப்பா அவங்க ரூமுக்கு வராங்க. புகழ் அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. இல்லை ஃபோன் வேறு அப்படின்றாங்க. சரஸ்வதி சொல்கிறாங்க, அப்புறமா பண்ண சொல்லுங்க. புகழ் அவங்க அப்பா வந்து ஃபோன் அட்டன் பண்ணிட்டு சொல்கிறாங்க, நான் ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங்கில் இருக்கேன், அப்புறமா கால் பண்ணுங்கன்னு கட் பண்ணிட்டாங்க. புகழ் வந்து வராங்க. சரஸ்வதி புகழ் வந்து என்ன சொல்கிறாங்க, வாப்பா புகழ் உட்காருன்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் நடுவில் உட்கார வச்சுக்கிறாங்க. சரஸ்வதி சொல்கிறாங்க, இப்போ இங்கே நடந்த விஷயம் எதுவுமே அருவிக்கு தெரிய வேணாம்பா. புகழ் சொல்கிறாங்க, நான் வந்து அருவிட்ட சொல்ல மாட்டோமா. சரஸ்வதி சொல்கிறாங்க, எனக்கு அது போதும், என் வயிற்றில் பிறந்த நீலவேணி இப்படி நடந்துக்குவான்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கூட பார்க்கல. இப்படி கேவலமான காரியத்தை பண்ணியிருக்கா. இதை பற்றி அருவிக்கு தெரிஞ்சா அருவி என்னை பற்றி என்ன நினைப்பா, கண்டிப்பாக தப்பாக நினைப்பா. அதனால தான் இந்த விஷயம் தெரிய வேணாம்னு சொன்னேன். அதுக்கு புகழ் அவங்க அப்பா சொல்கிறாங்க, உனக்கு அருவியை பற்றி தெரியல, அவன் என்றைக்குமே உன்னை தப்பாக நினைக்க மாட்டா, அவன் அப்படிப்பட்ட கேரக்டர் இல்லை. புகழ் சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறதும் சரிதாம்மா, நான் தான் ஃபஸ்ட்டே சொன்னலாமா, பிறக்க போகிற குழந்தையால இந்த குடும்பத்துக்கு ஆபத்துனா அந்த குழந்தைய சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கும் அருவி வந்து ரெடியாக இருப்பா. நான் தான் ஒத்துக்க மாட்டேன், ஆனால் இப்படி ஒரு தியாகம் பண்ணுறதுக்கு அருவி கண்டிப்பாக ஒத்துக்குவா. அருவியோட நினப்பு எல்லாமே நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான். வெண்ணிலாவுக்கு கூட அவன் நல்ல மாப்பிள்ளையா தான் பார்த்தா, ஆனா அப்படின்னு சொல்லிட்டு புகழ் சொல்லுறாங்க. புகழ் உங்க அப்பா சொல்கிறாங்க, அதான் நடந்து முடிஞ்சிச்சுல, அப்புறம் எதுக்கு அதை பற்றியே பேசினுக்க விடுன்றாங்க. அதுக்கு புகழ் சொல்கிறாங்க, அருவி வெண்ணிலாவுக்கு வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளை அமையணும்னு தான் நினச்சினக்கா, ஆனால் அக்காவும் வெண்ணிலாவும் மட்டும்தான் அருவிக்கு கெட்டது மட்டும் நினைக்கிறாங்க. புகழ் உங்க அப்பா சொல்கிறாங்க, நீ இதுக்கப்புறம் ஃபீல் பண்ணாத, நீலவேணிக்கு நான் விட்ட டோஸில் இதுக்கும் அப்புறம் அருவிக்கு கெட்டது நினைக்கணுன்ற எண்ணம் கனவுல கூட வராது. சரஸ்வதி சொல்கிறாங்க, ஆமாம் புகழ், இதுக்கப்புறம் நீலவேணி தெரிஞ்சிருவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. புகழ் சொல்கிறாங்க, அதே மாதிரி அருவியை ஒரு நாள் நீங்களும் புரிஞ்சுக்குவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குமா. உங்களுக்கு நல்ல மருமகளாக இருக்கான்னு சொல்லிட்டு நீங்களே உங்கள் வாயால் சொல்லுவீங்க. சரஸ்வதி சொல்கிறாங்க, எது எப்படியோ இதுக்கும் அப்புறம் நடக்குது, நல்லதா நடந்தா நல்லது. சரஸ்வதி கேட்குறாங்க, நான் கேட்கணும்னு நினச்சேன், அருவி எங்கன்னு கேட்குறாங்க. புகழ் சொல்கிறாங்க, கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. சரஸ்வதி சொல்கிறாங்க, ஒரு வகையில் அதுவும் நல்லது தான். புகழ்கிட்ட சரஸ்வதி சொல்கிறாங்க, மறந்தும் கூட அருவி கிட்ட சொல்லிட்டாத. புகழ் வந்து சொல்கிறாங்க, சரிம்மா நான் சொல்ல மாட்டேன் வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சரஸ்வதி தான் புகழ் பாட்டு சொல்கிறாங்க, புகழ் எனக்கு பையனாக பிறந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க, அவன் எல்லாத்துக்குமே நல்லா சகிச்சுக்கிறான், அவளோட அக்கா அவனுக்கு துரோகம் பண்ணான்னு தெரிஞ்சும் அவளை மன்னிக்கிறான், அவளுக்கு ஏன் இதெல்லாம் புரிய மாட்டேங்குது, அவன் ஏன் தப்புக்கு மேலே தப்பு பண்ணுறான்னு தான் எனக்கு புரியல. புகழ் அவங்க அப்பா சொல்கிறாங்க, இதுக்கு அதையே நினச்சிட்டு இருக்க, நம்ம வந்து நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும். சரஸ்வதி சொல்கிறாங்க, ஆமாங்க, இதுக்கும் அப்புறமா வந்து நல்லது நடக்கட்டும். அருவி அவங்க அப்பாவும் கோயிலில் இருக்காங்க. அருவி அவங்க அப்பா வந்து சூறா தேங்காய் விடுறாங்க. விட்டுட்டு பிள்ளையார்கிட்ட வந்து சொல்கிறாங்க, பிள்ளையாரே நான் வந்து தாத்தா ஆக போகிறேன், அதுக்கு தான் வந்து இந்த தேங்காய் உடைக்கிறேன், ஏற்றுக்கோ. அருவிகிட்ட வந்து சொல்கிறாங்க, அருவி இப்போ என் மனசு வந்து எவ்வளோ சந்தோஷமாக தெரியுமா, நீ சின்ன குழந்தையா இருக்கப்போ நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டனோ அதை விட அதிகமாக இப்போ நான் சந்தோஷப்படுறேன். அருவி சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் இல்லைப்பா, புகழும் வந்து அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்காரு, அவரோட பிள்ளைய நான் சுமக்கிறேன்றதுக்காக என்னை தாங்கன்னு தாங்குறாரு. அருவி அப்பா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து நீ பண்ண புண்ணியம், பொண்டாட்டியை வந்து தேவதை மாதிரி பார்த்துக்கிற, புருஷன் கிடைக்கிறதுலாம் வந்து வரோம், அந்த வரம் வந்து உனக்கு கிடைச்சிருக்குது, அதுக்கு நீ கடவுளுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். அருவி சொல்கிறாங்க, அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே இந்த சக்கரை பொங்கலை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துடலாம். அருவி அவங்க அப்பா வந்து சரிம்மா அப்படின்றாங்க. கரெக்டாக வந்து ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லின்னு வராங்க. அருவி அவங்க அப்பா வந்து பார்க்குறாங்க, என்னென்னு ஒருத்தவங்க வந்து தேர் இழுத்துன்னு வராங்க, அழகு குத்தி 2 பேரும் வந்து நின்று பார்க்குறாங்க. அவங்க வந்து இவங்களை தாண்டி போனோன்னா அருவி வந்து அவங்க அப்பாட்ட கேட்குறாங்க, ஏன்பா இவங்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு உடம்ப வருத்தின்னு வேண்டுதல் வைக்கிறாங்க. அருவி அவங்க அப்பான்னு சொல்கிறாங்க, ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் வந்திருக்கும், அதுல இருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு வேண்டியிருப்பாங்க, அது வந்து நல்லபடியாக நடந்திருக்கும், அதனால இப்போ வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க. அருவி வந்து அந்த கூட்டத்தில் போன ஒருத்தவங்க அவங்க இருக்காங்க, அவங்கள வந்து கூட்டு கேட்குறாங்க, அக்கா அவங்க எதுக்கு வந்து தேர் இழுக்கிறாங்க. அதுக்கு அவங்க வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நல்லபடியாக குழந்தை பிறந்துச்சு, அதுக்காக தான் வேண்டியதாங்க, அதுக்காக தான் இப்போ வந்து தேர் இழுக்கிறாங்க. அருவி அவங்க அப்பா சொல்கிறாங்க, கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறீங்களா. அதுக்கு அந்த லேடி வந்து சொல்கிறாங்க, அந்த பொண்ணுக்கு டெலிவரி வந்து சிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க,
இவன் உயிர் குழந்தை உயிர் ரெண்டுத்துக்கும் ஆபத்துன்னு சொல்லிட்டு பயம் கட்டிட்டாங்க. அப்பதான் இந்த அம்மங்கிட்ட வந்து வேண்டிங்கன்னா இப்போ வந்து இவளும் அந்த குழந்தையும் நல்லா இருக்காங்க. அதனால தான் வேண்டின மாதிரி தேர் இழுக்கிறாங்க. வரமான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அருவி அப்பாவும் பிரசாதத்தை எடுத்துன்னு அம்மன் கிட்ட போய் நிற்கிறாங்க. அப்போ பூசாரி வராங்க. எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அருவி அவங்க அப்பா நல்லா இருக்கன்றாங்க. அதுக்கு பூசாரி வந்து சொல்கிறாங்க, இந்த அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவ. அம்மாவையும் அவங்க வயிற்றில் இருக்க குழந்தையும் நல்லபடியாக பாதுகாப்பா. இவங்கிட்ட வந்து வேண்டிங்கன்னா அம்மாவும் சரி குழந்தையும் சரி நல்லபடியாக பழைப்பாங்க. அருவி அவங்க அப்பா சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த சக்கரை பொங்கல் அம்மன் பாதத்தில் வச்சுட்டு தரீங்களா? பூசாரி வந்து சரின்றாங்க. அர்ச்சனை யார் பேருக்குன்னு கேட்குறாரு. அருவி அவங்க அப்பான்னு சொல்கிறாங்க, என் பொண்ணு பேர்லேயும் மாப்பிள்ளை பேர்லையும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் பேரையும் சொல்கிறாங்க. பூசாரி வந்து நல்லா வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை தட்டுன்னு உள்ளே போகிறாங்க. அருவி வந்து கண்ணை மூடி வேண்டுறாங்க. அம்மா இந்த அக்காவும் அவங்க வயிற்றில் வளர்கிற குழந்தையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து குழந்தை நல்லபடியாக பிறக்கணும். நான் உன் சன்னதிக்கு வந்து அழகு குத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறாங்க. ஆயிரம் அர்ச்சனை பண்ணிட்டு பிரசாதத்தையும் அர்ச்சனை தட்டையும் கொடுக்குறாங்க. 2 பேரும் வாங்கி இன்னும் போகிறாங்க. அருவியும் அவங்க அப்பாவும் எல்லாருக்கும் வந்து சக்கரை பொங்கல் பிரசாதம் தராங்க. வெண்ணிலா வந்து ஆட்டோவில் போயினுக்காங்க. பின்னாடியே காரில் வந்து ராக்கி ஃபாலோ பண்ணின்னு வராங்க. வெண்ணிலா ஆட்டோவில் வரப்போ சொல்கிறாங்க, இன்னொரு 10 நிமிஷத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. ராக்கி வந்து ஒரு இடத்துல கார் நிறுத்துறாங்க. அப்போ ஒரு அடியால் ஒருத்தர் வந்து காரில் ஏறிக்கிறாங்க. 2 பேரும் வந்து கார்லேயே உட்காந்துருக்காங்க. அப்போ இவங்களுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி ஆட்டோவில் வெண்ணிலா கீழே இறங்குறாங்க. ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியே தான் நிற்கிறேன், வெளியே வந்து கூப்பிட்றாங்க. காரில் இந்த அடியாள் கிட்ட வந்து ராக்கி சொல்கிறாங்க, நான் சொன்னல அந்த பொண்ணு இதுதான், நான் சொன்னதெல்லாம் வந்து உனக்கு ஞாபகம் இருக்குதுல்ல, நான் வந்து கார்லேயே இருக்கேன், நீ போய் அந்த பொண்ணை தட்டி தூக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு அவர் இறங்கி போகிறாரு. வெண்ணிலா வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வெளியில் நிற்கிறாங்க. அந்த ரவுடி வந்து பக்கத்துல வந்து பைக் நிறுத்திருக்காங்க. அந்த பைக் எடுத்துன்னு போறாங்க. வெண்ணிலா வந்து நடந்து வராங்க. மழை பெஞ்சு ரோட்ல வந்து தண்ணி இருக்கு. வெண்ணிலா கிட்டே வந்து அந்த பைக் எடுத்துன்னு போறாங்க. வெண்ணிலா வந்து அந்த தண்ணியில விழுந்துடுறாங்க. அந்த தண்ணிக்குள்ள கல் வர இருக்கு. கல் மேல வந்து வெண்ணிலா விழுந்துட்டு அம்மா வலிக்குதுன்னு சொல்லி நிற்காங்க. காரில் வந்து ராக்கி வராங்க. வெண்ணிலாவை பார்த்துட்டு கார் நிறுத்துறாங்க. என்னங்க ஆச்சுன்னு கேட்குறாரு. ஏங்க என்னாச்சு எழுதுறங்கன்னு சொல்லி ராக்கி சொல்கிறாங்க. வெண்ணிலா வந்து வலிக்குதுன்றாங்க. ராக்கி சொல்கிறாங்க, எழுதுருங்க டாக்டர்கிட்ட போகலாம். ராக்கி வந்து சொல்கிறாங்க, எழுதுருங்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராக்கி சொல்லி நிற்கப்பே வெண்ணிலா வந்து மயங்கிடுறாங்க. ராக்கி வெண்ணிலா அவங்க காரில் தூக்கி போட்டு வெண்ணிலா பாஸ் வந்து கீழே கிடக்குது. அது எடுத்துன்னு போகிறாங்க. சரஸ்வதி வீட்டில் வந்து எல்லாரும் இருக்காங்க. நீலவேணி வந்து நடந்துக்கினே இருக்காங்க. அதை பார்த்துட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க, நானும் அப்போ தான் பார்த்துனே இருக்கேன், நீ ஃபோனை பார்த்துக்கின்னு டென்ஷனாக இருக்க, என்னதுன்னு சொல்லி கேட்குறாங்க. நீலவேணி வந்துடுறாங்க, இல்லைம்மா வெண்ணிலாவுக்கு வந்து கால் ட்ரை பண்ண சுவிச் ஆஃப்னே வருது, ஏன்னு தெரியல. அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க, சார்ஜ் இல்லாமல் சுவிச் ஆஃப் ஆயிருக்கும். அதான் நீலவேணி வந்து சொல்கிறாங்க, நான் தானே ஃபுல் சார்ஜ் இருக்குதா பார்த்துட்டு அவங்ககிட்ட ஃபோனை கொடுத்தேன், அப்புறம் எப்படி வந்து ஆஃப் ஆகும். அதோட நீங்கள் எபிசோட் முடிச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பை.